ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, என்னோடய வெயிட் லாஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்த இன்ஸ்டன்ட் ராகி இட்லி எப்படி செய்யணும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வெயிட் லாஸ் ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ராகி இட்லி செய்யறதுக்கு நம்மளுக்கு உளுந்து தேவை. நான் 100 கிராம்ஸ் ஆஃப் உளுந்து எடுத்துக்கிறேன். 1 கிலோ மாவுக்கு நான் 100 கிராம்ஸ் ஆஃப் உளுந்து எடுத்துருக்கேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லாவே ஒரு 2 hours ஊற வச்சு எடுத்துக்கிறேன். 2 மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு நம்ம மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ 2 மணி நேரம் ஊறினா போதும். நம்ம அதுக்கப்புறம் ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் 2 மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்க குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். 100 கிராம்ன்றதுனால நான் மிக்ஸிலேயே அரைச்சிக்கிறேன். இதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் மட்டும் ஊற்றி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நிறைய தண்ணி ஆகிடுச்சு, கெட்டியாக இருந்தால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம ஏன்னா மாவு போட்டு தான் இதில் கரைக்க போகிறோம், இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் 300 கிராம் நம்ம மாவை ஆட் பண்ண போகிறோம், ராகி மாவு. இதுக்கு நான் நாகா ராகி மாவு ஆட் பண்ணிக்கிறேன் 300 கிராம். ஸோ நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா 1/2 கிலோ பேக்கெட். அதில் 300 கிராம் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே நம்ம கை வச்சு கரைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்பூனில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கையில் கரைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு லம்ஸ் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். நான் உளுந்தில் நிறைய தண்ணி சேர்த்ததுனால ஃபர்ஸ்ட் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணேன். எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. நீங்கள் உளுந்து எப்படி அரைக்கிறீங்கன்னு பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு 8 hours ஃபர்மெண்டேஷன் ஆகணும். ஸோ மார்னிங் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். ஒரு நார்மல் இட்லி மாவு புளிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். புளிச்சு இந்த மாதிரி உங்களுக்கு மேலே வந்திருக்கும். அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு நல்லா புளிச்சிருக்கும். ஸோ இதில் நம்ம சால்ட் மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த உப்பு யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ டயட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த உப்பு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆயில் க்ரீஸ் பண்ண இட்லி தட்டில் ஊற்றி இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது 10 to 15 minutes வெந்தால் இட்லி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இந்த உப்பு பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றின ரெசிபி வேணும்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லாவே 10 to 15 minutes வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 minutes ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியை இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா டெய்லி கூட நீங்கள் சாப்பிடலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா எல்லா டைப் ஆஃப் சட்னியும் நீங்கள் நார்மலாக ஃபுட் சாப்பிட்ற மாதிரி எல்லா டைப் ஆஃப் சட்னி, சாம்பார், ஸோ எல்லாத்துக்கு கூட சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லவ் யூ ஆல்.